தினமும் புளி ரசமும் தக்காளி ரசமுமே வச்சுட்ருக்கிறதுக்கு இந்த தூதுவளை இலை பார்த்திங்கன்னா நல்லா கொழு கொழுன்னு தளைஞ்சிருந்துச்சு. ஷஷ்வினுக்கு வீட்டில் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சளியும் பிடிச்சிருந்ததுனால சரி இந்த இலையை கிள்ளி நம்ம அரைச்சி நார்மலாக ரசம் வைக்கிறதுக்குள்ளே ஊற்றி ரசம் வச்சிடலான்னு பிளான் பண்ணி தூதுவளை இலை மட்டும் பறிச்சிட்டு இருந்தேன். சரி ஓகே, தூதுவளை இலை வந்துட்டு இவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வந்து இந்த அப்பக்கோவை இலை இருந்துச்சு. அதில் ஒரு 7-8 இலையும் பறிச்சுட்டு வந்துட்டு இந்த சுண்டுவார் பண்டோன்னு கடையிலெல்லாம் விற்பாங்க. தலரசம் வைக்கிறதுக்கான பொருட்கள்லாம் அதில் இருக்கும். அதில் வந்து இருக்கிறதுல எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு அதில் கடல் பாசி, திப்பிலி, அப்புறம் மிளகு, சீரகம் இந்த மாதிரி ரசத்துக்கு தேவையான கொஞ்சம் காரசாரமாக இருக்கிற மாதிரியான பொருட்கள்லாம் இருக்கும். அதே எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு தக்காளியும் கொஞ்சமாக பூண்டும் சேர்த்து அந்த இலை எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்து அரைச்சாச்சு. பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு கறிவேப்பிலை மட்டும் தாளிச்சிட்டு அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றி தேவைப்படுற அளவுக்கு தண்ணியும் உப்பும் புளி கரைசலும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி விட்டு எடுத்துட்டோன்னா தலரசம் ரெடி. சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம், அப்படியேவும் குடிக்கலாம்.